Hello guys, this is Vilo here. பாண்டிச்சேரியில் ஒரு ஆறு ஒன்று இருக்குது. அது பக்கத்தில் வந்து அண்ணன் ஒருத்தர் சரி ட்ரோன் ஷாட் எடுக்கலாம்னு வந்தோம். மீன் பிடிச்சிருந்தோம். சரி அப்படியே பார்த்துட்டு அவங்க எப்படி பிடிக்கிறாங்கன்னு பார்ப்போம். இது ஆக்சுவலாக சென்னையிலேருந்து ஈசிஆர் ரோட்டில் மகாபலிபுரம் தாண்டி இந்த ஆறு இருக்குது. இது ஆக்சுவலாக அப்படியே கனெக்ட் ஆகுது. அண்ணன் வலைலாம் போட்டிருக்காரு மீன் பிடிக்க. இருக்கா அப்புறம் எதுக்கு வாட்டர் ப்ரூஃப் 30 மினிட்ஸ் இருக்காங்க. இதுல நான் மீன் பண்ணு ஃபுல்லா சீல்டுனா இதுல மீன் பண்றாங்க. ரெடி 1 2 3 ஃபர்ஸ்ட் டைம் வந்து கோபுரவை தண்ணி உள்ள விட போறேன். 10 1 2 3 4 5 ஓடிதான் இருக்கு. எதிர்பார்க்கல இப்படி உள்ள அங்க ஒண்ணுடா தண்ணி வர இடத்துல அண்ணாட போய் விடலாமல்னா நஞ்சா பிடிக்கணும். கவுத்து போட்டு காய வச்சுட்டு போவோம். ஆனா புஷ்டார் போலையே மாட்டிச்சு. சூப்பர்ண்ணா மாட்டிச்சுண்ணா. வலைய தூக்கி பிடிட்டா இல்ல இல்ல விரால் விரால்ண்ணா. விரால் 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 அண்ணன் ஒரு விரால் மீன் பிடிச்சாரு. எங்க அது என்ன மீன்? ஓ இது கடல் மீன். இது ஆத்து மீன். அது எந்த குழை தான் காமினா. டேய் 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 பாத்துறேன் நான் காமினா. ஓ நோ நோ. இப்போதான் இன்ட்ரெஸ்டா இருக்கு. சரியான பாசடா. ஐயோ மீன் இருந்தா பரவாயில்லையா, நம்ம இருக்குமான்னு தெரியலையே. மேல ஏறிச்சு வர்றா, மேல ஏறுது. அந்த சின்ன மீன் பட்டாரே தோறுது. இந்த 2 மீன் பிடிச்சிருக்கா கீழே அது நெட்டானா. ஐயோ அதுலேருந்து எடுத்தால் சூப்பராக இருக்கும். டிஷ் மேலேருந்து போட்டாங்கன்னா செம்மையாக இருக்கும். சிக்கெல்லாம் பிடிக்கதான் நிறைய. sama ready controller ini sih.
ஆழத்தில் போடுறாரு. எவ்வளோ பெருசு விரியுது? எவ்வளோ பெருசு விரியுது? ட்ரை பண்ணுறாங்க மாட்டணும். அடியில் வீட்டுறதுனால அப்படியே போய் சுரி மச்சான் மாட்டுமா? வாய்ப்பு இல்லையா? டவுட்டா? ஆழம் கம்மி இருக்கிறதுனால இங்கேயே பார்த்தோம் மச்சான் நேற்று. சரி, மேலே இருந்து பார்க்கும்போது எவ்வளோ பெருசு வராது இங்கேயே பார்த்தோம். இதோட என்ன தண்ணி பாம்பா? நான் உள்ள இறங்குதாப்பா போட்டு படிக்கும் போது தண்ணி பாம்பா என்ன பண்றது? எவ்வளோ சூப்பரா மாட்டிக்கிச்சுடா. மாட்டிக்கிச்சு, நான் சொல்ல மாட்டிக்கிட்டு அங்க போனோமே. எவ்வளோ பெருசு? விட்டாரா? பெரிய மீன் தான்ப்பா. ஐயோ எவ்வளோ பெருசுடா! அண்ணா தள்ளி விடா, தள்ளி விடா, என்ன தள்ளி விடா. புஷ்டர் புஷ்டர் அது என்ன மீன்? கடல் மீன் அது? நல்லா ஊசி மாதிரி இருக்கு மூஞ்சில. கோலாவா? என்ன ஓடிட்டு போகுதுண்ணா? அண்ணா வெளில வந்துருமா வாழையில? இது பெருசா வரணும். தண்ணிக்கு வருது. நெருப்பு செக் வாழையிலேருந்து ஆல்ரெடி மாட்டி நின்று போல. ஐயோ எகிரி குச்சுடா இப்பதான். ஆடா கடவுள். போனா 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 போனா. ஐயோ அந்தாரோட போதுண்ணா. அவ்வளோ பெருசு ஜம்ப் ஆகுது. என்ன இந்த துளு துளுது.
மாட்டிக்கிறா சரியான மீன் மாட்டிக்கிறாள். அது பாடுறா ஜிலேபி இருக்கு பாடுறா யோகர். இதுதான்